வெல்கம் டு சுடுதண்ணி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பர் ஈஸியான ஒரு குவிக்கியான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு குவிக்கான ஆனியன் பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவன் பேச்சுலர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வரும்போது இதில் 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியில் வெங்காயம் ஒரு மேஜர் ரோலாக இருக்கும். நம்ம சாப்பிடும் போது அந்த வெங்காயம் நல்லாவே தெரியும். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் பிடிச்சவங்களுக்கு இந்த டிஷ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1லேருந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிடுச்சு. இது மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூடவே நான் 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியாக 2 சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் என்ன கான்செப்ட்னா, இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் அண்ட் முஷியாக குக் ஆகணும். நல்லா சாஃப்டாக குக் ஆயிருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தக்காளி ரொம்ப தெரியாமல் இருக்கும். அதனால இதை சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். வேணும்னா தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீரை க்ரம்பிள் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 150 கிராம் பன்னீர் சேர்த்துருக்கேன். க்ரம்பிள் பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கிரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சொதன்னு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் சேர்த்த உடனே நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும். 1/2 கப் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் இதை அடுப்பில் வச்சு குக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை இறக்கிடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு செம்ம டேஸ்டான ஈஸியான ஒரு ரெசிபி. பாருங்க, அவ்வளோதான். லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். நம்மளோட செம்ம டேஸ்டான ஆனியன் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி பூரியோட சர்வ் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த பன்னீர் க்யூப்ஸாக இல்லாமல் க்ரம்பிள் பண்ணி போட்டிருக்கனால நம்ம நெக்ஸ்ட் டே கூட யூஸ் பண்ணலாம். பன்னீர் ஹார்டே ஆகாது. ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி. ரொம்ப குவிக்காக பண்ணுறதுக்கு ஆப்டாக இருக்கும். நீங்களும் இந்த செம்மையான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுடுதண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.